மத்திய அரசு என்னை பத்மஸ்ரீ என்ற விருது கொடுத்து கௌரவித்ததாக சொன்னது. என் பிள்ளைகள், என் சகோதரிகள் ரத்த கரையிலே எங்க வாடு செத்துக் கொண்டிருக்கிறதை பார்க்கும் பொழுது எனக்கு இந்த மரியாதை என்பது என் வீட்டிலே ஒரு புண்ணாக காயமாக தெரிகிறது. ஆகையால் அந்த பத்மஸ்ரீ என்ற பட்டத்தை பட்டத்தை தூக்கி எறிகவே மத்திய அரசுக்கு அது உண்மை தெரிய வேண்டும். ஏனென்றால் எந்த விஷயத்தை தெரிவித்துள்ளாக வைத்திருக்கிறீர்கள். எங்கள் குழந்தைகளை நீங்கள் சகோதரர்களை நீங்கள் காப்பாற்றுங்கள். திரும்பவாக